ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை தாட்டி இருமிருப்பீங்க, தும்மிருப்பீங்க, இதெல்லாம் நீங்கள் ஒரு தொந்தரவுன்னு நினச்சிருப்பீங்க. பட் ஆனால் அது அப்படி கிடையாது. இது உங்கள் பாடியில் இருக்க ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம். ஃபஸ்ட்டு ஏன் தும்மல் வருது அப்படின்னு தெரிஞ்சுப்போம். இப்போ உங்கள் நோஸில் வந்து ஒரு டஸ்ட் பார்ட்டிக்கலோ இல்லாட்டி ஒரு ஸ்மோக்கோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருட்டன்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அந்த சென்சரி நர்வ்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் ஆகும். இப்போ உங்கள் பிரெயினுக்கு ஒரு சிக்னல் போகும், அதை முதல்ல அங்கேருந்து வெளியேற்றம் பண்ணு அப்படிங்கும். உடனே ஹச் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டு நீங்கள் அந்த டஸ்ட்டு ஸ்மோக் எல்லாத்தையும் வெளியே தட்டிடுறீங்க. அடுத்தது இருமல். இதே உங்கள் தொண்டையிலையோ உங்களோட சுவாச குழாயிலையோ உள்ளார வந்து ஒரு பார்ட்டிக்கல் இருக்குது, ஒரு சளி இருக்குது, அங்கே ஏதாச்சும் ஒரு டஸ்ட் பார்ட்டிக்கல் போயிடுது அப்படின்னா உடனே உங்களோட காஃப் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது உங்கள் பிரெயினில் ஸ்டிமுலேட் ஆகும். உடனே நீங்கள் வந்து உங்கள் லங்ஸில் இருந்து காற்றை ஃபோர்ஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி ஒரு இருமி அதெல்லாம் வெளியே கொண்டு வந்துடுவீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டைம் இருமலோ தும்மலோ எது வந்தாலும் இது ஒரு தொந்தரவு நினச்சிக்காதீங்க. இது உங்கள் பாடியோட ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம். அது உங்களை சேவ் பண்ணதாக இருக்குது. தேங்க்யூ.